ஹாய் எவ்ரிவான், வெல்கம் டு மித்துவும் அம்மாவும். இன்னைக்கு மித்துவும் அம்மாவும்ல ஒரு சூப்பரான டேஸ்டியான நண்டு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே சீ ஃபுட்டுனா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் வந்து இன்றைக்கி செய்ய போகிறது நண்டு குழம்புங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து நண்டு வாங்கியிருக்கிறேங்க. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மேலே இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதெல்லாம் நல்லா வந்து காலெலாம் தனியாக பிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து கொழுப்புங்க. இது அப்படியே போட்டால் நல்லாயிருக்கும், அதனால தான் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம், இல்லையா தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த 2 எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கருக விட்டுறாதீங்க சோம்பு சீரகத்தை, இப்போ ஃப்ளேவரே வந்து ஃபுல்லாக மாறிடும். அதுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காக சூப்பராக கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு 1 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 3/4 கிலோவுக்கு வந்து அளவு சொல்கிறேன் எல்லாமே. இது வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒரு 1 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நான் ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி நல்லா கிரேவி பதத்தில் வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி வச்சு வதக்குனீங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாகி நல்லா கிரேவி பதத்தில் வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் வந்து
நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 1 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துறேன். தனி மிளகாய்த்தூள் தான். நம்ம வந்து பெப்பரும் சேர்த்துவோம் ஃபைனலாக. அது போக இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு 1 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. வந்து ஒரு கொதி வர மாதிரி இருக்கும். நல்லா வந்து கொதிச்சிரும். அப்போ வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். அந்த பொடியோட பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். கிரேவி வந்து இன்னும் திக்காகும். இப்போ பாருங்கள் நல்லா பிரண்டு வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து நான் தக்காளி வெங்காயம் வேகறதுக்காக உப்பு சேர்த்திட்டேன். அதனால் உப்பு சேர்த்தல. இப்போ வந்து நம்ம நண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, இதையை வந்து இப்போ இதில் சேர்த்திக்கலாம். நண்டை வந்து சேர்த்திக்கலாம். தண்ணியில் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ வந்து நம்ம எல்லா நண்டையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நண்டுக்குள்ளே நல்லா இறங்கும். ஒரு நிமிஷம் வந்து நல்லா பிரட்டி விட்டுட்டே வாங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த நண்டு வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திருப்பேன். நண்டு வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. நண்டு, கனவா, இறால் இதெல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். மேக்ஸிமம் 15 நிமிஷம் தான். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இன் பிட்வீன் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தேங்காய் அரைக்கணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் தருங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்திக்கிறேன், துருவின தேங்காய். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்ல ஃப்ளேவர் தருங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், நண்டோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்லா இந்த மாதிரி ரெட் கலரில் வந்துருச்சு அப்படின்னா வந்து நண்டு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க ஃபைன் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அரைச்சி ஊற்றின பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா, திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். கிரேவி பதத்தில் இருக்கும். நான் வந்து இப்போ கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டி ஆயிரும். நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா இன்னுமே கெட்டியாகும், தேங்காய் ஊற்றிருக்கங்காட்டி. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி ஆயிரும் ஆற ஆற. ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கங்காட்டி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா திக்காயிரும். அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்குங்க உள்ள நண்டுக்குள்ளே. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சளி பிடிச்சிருக்கு, இல்லை கோல்டாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் நண்டு சூப்பு, நண்டு ரசம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து குளிர் அடிக்கடி வந்து ரொம்ப உடம்பு வந்து கூலிங் ஆயிடுது, ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நண்டு சாப்பிட்டிங்க அந்த குளிர் வந்து விட்டு போகும்னு சொல்லுவாங்க. நண்டு வந்து ஹீட்டுங்க. இந்த மாதிரி குளிராக இருக்கிறவங்க, குளிர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நண்டு எடுத்துக்கலாம். பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியான ரெசிப்பிங்க, அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்க, இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.